சார்ஜர் வேணும். இருக்கே 200 என்னது 200 ஃபோன் ரேட் சொல்கிற? தம்பி நம்மகிட்ட ஹெட்செட் ரேட்டு கேட்டுட்டு வாங்காமல் போனால அவன் காதை அறுத்துட்டேன். நீ கூட ரேட் எதை வச்சா இருக்கு நீல? இல்லைண்ணா ஒரு சார்ஜர் கொடுங்கண்ணா. இந்தாங்க. என்ன 200 தர 400? நான் இப்போதான் 200 நீங்கள். இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தோம்ல, அதுக்கு 200 சார்ஜரா? இதெல்லாம் ரொம்ப ஓவரு. உங்க அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் தட்டி கேட்க ஒருத்தன் வருவான்டா. வந்துட்டான்டா. என்ன ஹீரோ இன்ட்ரடக்ஷனா? 2 நாளாக்கிறோம் ஓடுறா. என்ன தம்பி முறைக்கிற? சேவிங் பண்ணி விட்ருவேன். யாரு தெரியும்ல, ஒட்டஞ்சத்திரம் ஒண்டிப்புலி 66 கொலை. கரூர்லயே A1 அக்யூஸ்னா அது ஒண்டிப்புலி தான். கையில சாமா எடுத்தானா ரத்தம் பார்க்காம வைக்க மாட்டான். 10 பேர் வந்தாலும் ஒத்தால நின்று எதிர்த்து அடிப்பான். இன்ஸ்பெக்டர் காளிதாஸ் தெரியுமா உனக்கு? என் ஃப்ரெண்டு தான். உனக்கு தெரியுமா? I am Inspector Kalidas, over.